ஹலோ எவ்ரிவன், நான் உங்கள் தர்ஷினி. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்ன அப்படின்னா, நம்மளோட வியூவரில் ஒருத்தரான லிவின் அவர் கேட்ட டாபிக் பற்றி தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நம்ம நிறைய டைம் வந்து இன்டர்நெட்டில் ஸ்க்ரால் பண்ணும்போதோ இல்லை இன்ஸ்டாகிராமில் ஸ்க்ரால் பண்ணும்போதோ இல்லை வேறு ஏதாவது சோஷியல் மீடியாலேயோ வந்து நம்ம பார்க்கும்போது நிறைய பில்டிங்கை பார்க்கும்போது பில்டிங்கை இப்படியெல்லாம் கூட கட்ட முடியுமா அப்படின்னு நம்ம நினச்சிருப்போம். ஆனால் ரியலாகவே நிறைய இடத்துல பில்டிங் சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஆச்சரியமாகவும் இருக்கிற மாதிரி தான் இருக்குது. அந்த மாதிரி இருக்கிற டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷனில் 5 டிஃப்ரெண்ட்டான பில்டிங்கை இன்றைக்கி பார்ப்போம். நீங்கள் வந்து இந்த 5 டிஃப்ரெண்ட் பில்டிங்கையும் பார்த்துட்டு உங்களுக்கு எது ஸ்பெஷலாக பிடிச்சிருக்கு அண்ட் அஃப்கோர்ஸ் எது வித்தியாசமாக இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஸ்ட்ரக்சர் பார்த்தோன்னே உங்களுக்கு கெமிஸ்ட்ரி புக் ஞாபகம் வருதுல்ல? எனக்கு கண்டிப்பாக கெமிஸ்ட்ரி புக் ஞாபகம் தான் வருது. இந்த ஸ்ட்ரக்சர் என்னென்னா அட்டாமியம். இது வந்துட்டு பெல்ஜியமில் ப்ரூசல்ஸ் அப்படிங்கிற ஏரியாவில் தான் இருக்குது. இது வந்து 1958 கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்க. இது ஆக்சுவலாக ஏன் நம்மளுக்கு கெமிஸ்ட்ரி புக்கோட ரிலேட் ஆகுது அப்படின்னு சொல்லி கேட்டால், இந்த ஸ்ட்ரக்சரே வந்துட்டு ஒரு அயன் கிறிஸ்டல் ஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி தான் இதை க்ரியேட் பண்ணியிருக்காங்க. ஏன் அப்படின்னா 1950s இந்த பெல்ஜியம் ஏரியாவில் அயன்னால் ஏற்பட்ட டெவலப்மெண்ட் வந்து ரொம்பவே அதிகம். அதை சிம்பிளைஸ் பண்ணுறதுக்காக தான் இந்த ஸ்ட்ரக்சர் வந்து உருவாக்கியிருக்காங்க. ஓகே, இதில் வந்து நிறைய ஸ்பியர்ஸ் மாதிரி இருக்குது. இதை பார்க்குறதுக்கு வெளியில் நின்று ஃபோட்டோலாம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்குது. இதை ஆக்சஸ் பண்ண முடியுமா, இல்லை இது என்ன பில்டிங் அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இந்த ஸ்பியர்ஸ் எல்லாமே நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். எஸ்பெஷலி இன்றைக்கி இருக்கிற டேயில் வந்துட்டு 5 ஸ்பியர் வந்து பப்ளிக்கு வந்து அவைலபிளாக இருக்குது. நம்ம வந்து இதில் மொத்தமாக 9 ஸ்பியரில் 5 வந்து ஆக்சஸ் பண்ண முடியும். மீதி இருக்கிற ஸ்பியர் வந்து ஆக்சுவலாக கிரவுண்டு கூட சப்போர்ட் இல்லாததுனால அந்த இடத்துல நம்ம போகிறது ஒரு சேஃப்டி ரீசன்ஸ்க்காக முடியாது அப்படிங்கிறதுனால அதை க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. மீதி இருக்கிற 5 ஸ்பியரை வந்து நம்மளால் ஆக்சஸ் பண்ண முடியும். இந்த 5 ஸ்பியரை எப்படி ஆக்சஸ் பண்ணுறது? ஏன்னா அதை பார்க்கும் போதே ஸ்ட்ரக்சரே ஒரு வித்தியாசமாக இருக்குல்ல. ஸோ இதில் வந்து நடுவில் இருக்கிற டியூப் வந்து ஆக்சுவலாக லிஃப்ட், அது வந்து ஒரு எலிவேட்டர். நீங்கள் அது மூலமாக போயிட்டு எல்லா ஸ்பியருமே ஆக்சஸ் பண்ணலாம். ஓகே, இவ்வளோ உள்ள ஸ்பியருக்குள்ளெல்லாம் நான் போயாச்சு, அதில் என்ன இருக்குது, அப்படி அவ்வளோ என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இதுக்குள்ளே வந்து ஒரு எக்ஸிபிஷன். இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண வருஷம், அதாவது 1958 அந்த டைமில் வந்துட்டு அந்த ஃபேர், வேர்ல்டு ஃபேர் எப்படி இருந்துச்சு, அந்த எக்ஸ்போ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற ஒரு எக்ஸிபிஷனும், அண்ட் இன்னொரு இடத்துல வந்து ஒரு டெம்பரரியான எக்ஸிபிஷன். எவ்ரி இயர் வந்து வேறு வேறு கான்செப்டை யூஸ் பண்ணி ஒரு எக்ஸிபிஷனும் நடக்கும். அதையும் உங்களால் பார்க்க முடியும். ஸோ கடைசியாக வந்து ஒரு 2017 என்ன நடந்துச்சு அப்படின்னா, ஒரு லக்ஸுரி ஃப்ளைட், கமர்ஷியல் லக்ஸுரி ஃப்ளைட் பற்றின எக்ஸிபிஷன் தான் வந்து அங்கே நடந்திருக்கு. இதை தவிர இந்த அட்டாமியம்குள்ளே, அதாவது இந்த இத்தனை ஸ்பியர்ஸ் இருக்குது, இதை தவிர நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி கேட்டால், இதில் டாப்பான இருக்கிற ஸ்பியரில் வந்துட்டு ஆக்சுவலி ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்குது. அடுத்த ஸ்ட்ரக்சர் பார்க்குறதுக்கு முன்னாடி நம்மள எல்லாருமே வீடு கட்டினோம்னா எந்த ஸ்ட்ரக்சரில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுவோன்னு யோசிச்சு பாருங்கள். மேபி ஸ்கொயர் ஷேப், நம்மளோட சைட்டு வந்து எல்லா பக்கமும் ஒரே மாதிரி ஷேப்பில் இருந்துச்சு, சைஸில் இருந்துச்சுன்னா ஸ்கொயர் ஷேப்புக்கு போவோம். இல்லை லென்த்து வித்து மாதிரி இருந்துச்சுன்னா ரெக்டாங்கிள் ஷேப்புக்கு போவோம். ஆனால் வந்து க்யூப் ஷேப்பில் வீடு கட்டணும் அப்படின்னு நம்ம நினச்சிருப்போமா, இல்லை க்யூப் ஷேப்பில் வீடு கட்டினா எப்படி இருக்கும் அப்படின்னு யோசிச்சிருப்போமா? ஸோ பேசிக்லி இதுதான் வந்து அந்த ஸ்ட்ரக்சர். இது எங்கே இருக்குது அப்படின்னா நெதர்லாண்ட்ஸில் வந்து ரோட்டர்டாம்ங்கிற ஏரியாவில் க்யூப் ஷேப்பில் வந்து வீடு கட்டியிருக்காங்க. இது இப்போ இல்லை, கிட்டத்தட்ட 20 வருஷத்துக்கு முன்னாடியே வந்து கட்டின வீடு இது. ஸோ இந்த மாதிரி ஸ்ட்ரக்சர் எதுக்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னா, ஸ்பேஸை வந்து ரொம்ப எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸ்பேஸ் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது, ஸோ அதை எஃபிஷியண்ட்டாக யூஸ் பண்ணிக்கலாங்கிற கான்செப்டை பேஸ் பண்ணி தான் இந்த க்யூப் ஸ்ட்ரக்சரில் வீடு கன்ஸ்ட்ரக்ட் ஆகுது. ஓகே, இந்த பில்டிங்கை பார்க்கும்போது, இந்த வீடு பார்க்கும்போது நீங்கள் எவ்வளோ ஃப்ளோர் இருக்குன்னு நினைக்கிறீங்க? மேபி ஒரு ஃப்ளோர் இல்லை 2 ஃப்ளோர், பட் ஆக்சுவலி வந்து இதில் 3 ஃப்ளோர் இருக்குது. ஸோ அது வந்து நம்மளால் நினச்சி கூட பார்த்துருந்துருக்கவே முடியாது. ஸோ பேசிக்கலாக வந்து பேஸ் வந்து ஒரு என்ட்ரன்ஸ் ஆகும். ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வந்து ஒரு ஹாலும் கிச்சனும், அதுக்கப்புறம் அடுத்த ஃப்ளோர், அதாவது செகண்ட் ஃப்ளோரில் வந்து 2 பெட்ரூம் இருக்குது, அதை தவிர ஒரு பாத்ரூம் இருக்குது, அண்ட் மேலே வந்து ஒரு கார்டன் வச்சுக்கிற ஏரியா இருக்குது. ஸோ இவ்வளோ ஸ்பேஸை வந்து எஃபிஷியண்ட்டாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கிற பில்டிங் ஸ்ட்ரக்சர் தான் வந்து இது. ஓகே, இது எப்படி அவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு? இது வந்து தனியாக ஒரு ஆளுங்க வந்து வாழ்கிறதுக்காக கட்டின ஒரு வீடு தான். எப்படி இது இவ்வளோ ஃபேமஸ் ஆச்சு, யூனிக்கான பில்டிங்கிற கேட்டகரியில் எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டால், இது வந்து 38 ஹவுசஸ் இருக்குது. இதில் ஆக்சுவலாக ஸ்மால் கியூப் அப்படின்னு சொல்கிற மாதிரி 38 ஸ்மால் கியூப் ஹவுசஸ் இருக்குது. இதில் வந்துட்டு இந்த பில்டிங்கை சுற்றி இருக்கிறவங்க, வரவங்க போகிறவங்க எல்லாம் இந்த பில்டிங் ரொம்ப வித்தியாசமாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துருக்காங்க. அதில் ஒருத்தர் வந்து நம்மளை மாதிரி திங்க் பண்ணுற ஒருத்தர்னு நினைக்கிறேன். அவங்க வந்து இதை நம்ம ஏன் டூரிஸ்டிக் லொக்கேஷனாக மாற்றக்கூடாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணி, அங்கே இருக்கிற டூரிஸ்ட், அதாவது வந்துட்டு போகிறவங்களுக்கு எல்லாத்துக்கும் இந்த லொக்கேஷன் நீங்கள் வந்து விசிட் பண்ணிக்கலாம், நீங்கள் அமௌண்ட்டை பே பண்ணிவிட்டு வந்து விசிட் பண்ணிவிட்டு போய்க்கலாம் அப்படின்னு சொல்லி வர போகிறவங்க எல்லாத்துக்கும் ஈஸியராகவே உள்ளே போகிறதுக்கு, அந்த வீட்டுக்குள்ளே போகிறதுக்கு அனுமதிக்கிறாங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிற ஸ்ட்ரக்சர் எங்கே இருக்குது அப்படின்னா, வெலன்சியா, ஸ்பெயினில் தான் இருக்குது. ஸோ நார்மலாக வந்துட்டு எல்லா இடத்துலையும் ட்ரெடிஷ்னலான ஒரு ஆர்கிடெக்சர் தான் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணணும்னு நினைப்பாங்க. ஆனால் வந்துட்டு மாடர்ன் டூரிஸ்ட் டெஸ்டினேஷன் அப்படின்னு ஒன்று வந்து க்ரியேட் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அதனால த சிட்டி ஆஃப் ஆர்ட் அண்ட் சயின்ஸ்
அந்த மாதிரி ஒரு கான்செப்டோட வெலன்சியா வந்து டெவலப் பண்ணணும் அப்படின்னு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. இதை ஆர்கிடெக்ட் பண்ணவர் வந்து ஒரு ஸ்பானிஷ் ஆர்கிடெக்ட் தான். தி சிட்டி ஆஃப் ஆர்ட் அண்ட் சயின்ஸ் வந்துட்டு ஒரு சில பில்டிங்கை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணுறாங்க. அது வந்து ஒரு கல்ச்சுரல் விஷயத்தையும் சரி, ஒரு ஆர்கிடெக்சர் விஷயத்தையும் சரி ரொம்ப நல்லாவே காமிக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவோடு தான் வந்து அதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதில் ஃபர்ஸ்ட் கன்ஸ்ட்ரக்ட் ஆன பில்டிங் தான் வந்துட்டு இந்த ஸ்பெசிஃபிக் ஸ்ட்ரக்சர். இதை வந்து உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும், இது வந்து ஒரு கண்ணோட ஸ்ட்ரக்சரை பேஸ் பண்ணி தான் இவங்க கிரியேட் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து ஒரு பாதி கண்ணு தான் ஆக்சுவலாக கன்ஸ்ட்ரக்ட் ஆகிருக்கு. நம்மளோட கண் இமையும் சரி, உள்ளே வந்து கண்ணோட வில்லியும் சரி, அதில் தான் கன்ஸ்ட்ரக்ட் ஆகிருக்கு. பட் கீழே இருக்க லேயர் வந்து ஒரு கிளாஸ்னால செஞ்சுருக்கிறதுனால மேலே இருக்க லேயரோட ரிஃப்ளெக்ஷன் கீழே இருக்குது. ஸோ அதனால இது வந்து ஒரு கம்ப்ளீட் கண்ணு மாதிரி நம்மளுக்கு ஒரு ஸ்ட்ரக்சர் காமிக்குது. இது வந்து ரொம்பவே ஒரு இன்னோவேட்டிவான ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன். ஓகே, இந்த மாதிரி ஒரு கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க, இதுக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இதோட மெயின் டிபிக்ஷனே என்னென்னா நாலேஜ் ஆஃப் ஐ. இது வந்து நிறைய வந்து மற்றவங்களுக்கு ஒரு நாலேஜ் கொடுக்கணும் அப்படிங்கிறது பேஸ் பண்ணி தான் இந்த ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதுக்குள்ளே இருக்கிறது வந்து ஒரு ஐமேக்ஸ். ஸோ ஐமேக்ஸ் இருக்குது, இது வந்து நாலேஜ் கொடுக்கணும்னு சொல்கிறாங்க. உள்ளே வந்து தேட்டர் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, அதுலேயும் வந்துட்டு நம்ம எஜுகேஷனல் ரிலேட்டடாகவும் என்டர்டெயின்மெண்ட் ரிலேட்டடான ஷோஸும் சினிமாஸும் தான் வந்துட்டு நார்மலாக இருக்குது. அடுத்ததான் நம்ம பார்க்க போகிற ஸ்ட்ரக்சர் வந்து டர்னிங் டோர்சோ. ஸோ இந்த பில்டிங்கை பார்த்தோன்னே உங்களுக்கு என்ன தோணுது? எந்த பில்டிங் இது, இல்லை எதுக்காக இதை யூஸ் பண்ணியிருப்பாங்க, எதுக்காக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஸோ இந்த பில்டிங் எங்கே இருக்குது அப்படின்னா ஸ்வீடனில் ஆக்சுவலி இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. இதை கன்ஸ்ட்ரக்ட் பண்ணவர் வேறு யாருமே கிடையாது. இதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று பார்த்துருப்போம்ல, வெலன்சியாவில் ஒரு ஸ்பானிஷ் ஆர்கிடெக்ட் வந்து ஒரு வித்தியாசமான ஸ்ட்ரக்சர் கிரியேட் பண்ணாங்கல்ல, அவங்களே தான் வந்துட்டு ஸ்வீடன்லேயும் இந்த டர்னிங் டோர்சோ வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க. அஃப்கோர்ஸ் இதுவுமே ஒரு யூனிக்கான கன்ஸ்ட்ரக்ஷன் தான். ஸோ இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னா 9 செக்மெண்ட், அந்த என்டையர் பில்டிங்கே வந்துட்டு ஒரு பிளாக்காக வந்து ஸ்ப்ளிட் ஆகிருக்கும். அதில் 9 செக்மெண்ட் இருக்குது. அதில் கீழே இருக்க 2 செக்மெண்ட் வந்து பேசிக்கலாக ஒரு ஆஃபீஸ் ஸ்பேசஸ், நிறைய ஆஃபீஸஸ் வந்து அங்கே இருக்குது. மேலே இருக்கிற மற்ற எல்லாமே வந்துட்டு அப்பார்ட்மெண்ட்ஸ். ஸோ நார்மலாக நம்ம வாழ்கிற வீடு தான். ஸோ இது எந்த மாதிரி கான்செப்டில் வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறாங்கன்னா, ஒரு நம்மளோட பாடியை வந்து ட்விஸ்ட் பண்ணுறோம், நம்ம திருப்புறோம் கம்ப்ளீட்டாக நம்ம பாடியை அப்படின்னா ஒரு ஸ்ட்ரக்சர் கிடைக்குள்ள, அந்த ஸ்ட்ரக்சரோட கான்செப்ட் பேஸ் பண்ணி தான் இந்த பில்டிங் க்ரியேட் பண்ணியிருக்காங்க. கீழே இருக்கிற பில்டிங்கும் மேலே டாப் லேயரில் இருக்கிற பில்டிங்கும் 90 டிகிரி அப்படியே ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா, அப்படியே ஆப்போசிட் சைடில் ட்விஸ்ட் பண்ணிங்கன்னா எப்படி இருக்குமோ அதுதான் வந்து இந்த கன்ஸ்ட்ரக்ஷனோட மெயின் யூனிக் ஃபீச்சரே. ஸோ இது வந்துட்டு நிறைய நேரத்தில் என்னவா யூஸ் பண்ணுறாங்க, எஸ்பெஷலி டாப் ஃப்ளோரில் இருக்கிற பில்டிங்ஸ் எல்லாம் வந்துட்டு இல்லை ரூம்ஸ் வந்து கான்ஃபரன்ஸ் ரூமாகவும், ரொம்ப ஒரு வெட்டிங்காக இல்லை வந்து ரொம்ப எக்ஸாட்டிக்கான ஃபங்க்ஷனுக்காக டாப் லேயர் எல்லாமே யூஸ் பண்ணுறாங்க. மற்ற லேயர்லாம் ரெசிடென்ட்ஸ் வந்து இருக்கிற மாதிரி யூஸ் பண்ணிக்கிறாங்க. ஸோ இதில் ஃபைனலாக பார்க்க போகிற பில்டிங் என்ன அப்படின்னா ஃப்ரெட் அண்ட் ஜிஞ்சர் பில்டிங். இதுக்கு இன்னொரு பேர் ஒரு மெயின் பேர் என்னென்னா டான்சிங் ஹவுஸ். எங்கே இருக்குதுன்னு பார்த்தோம்னா இது வந்து செக் ரிப்பப்ளிக்கில் ப்ராகில் கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்காங்க 1996. ஸோ நார்மலாகவே ப்ராக் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் செக் பண்ணி பார்க்குறீங்க நெட்லேயோ, இல்லை நீங்கள் வந்து அதுங்க விசிட் பண்ணுறீங்க அப்படின்னாலோ, ட்ரெடிஷ்னல் பில்டிங், பழைய காலத்து பில்டிங்கை வந்து ப்ரிசர்வ் பண்ணுறதோ இல்லை வந்துட்டு அதை ரீஸ்டோர் பண்ணுறதோ இல்லை அந்த மாதிரியான கன்ஸ்ட்ரக்ஷனில் தான் அவங்க ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டடாக இருப்பாங்க. இந்த மாதிரி மாடர்ன் பில்டிங் அப்படிங்கிறது கொஞ்சம் ஈஸியாக அங்கே ஏற்றுக்க முடியாதுங்கிற மாதிரி, இல்லை பார்க்க முடியாது அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ இதை ஃபர்ஸ்ட் டைம் இந்த டான்சிங் ஹவுஸை வந்து கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்கும் போது அங்கே இருக்க லோக்கல் பீப்புளும் சரி, கிரிட்டிக்கும் சரி, என்ன சம்மந்தமே இல்லாமல் ஒரு பில்டிங்கை கொண்டு வந்து வச்சுருக்கீங்க அப்படிங்கிற மாதிரி கம்ப்ளைண்ட்ஸை தான் ஆக்சுவலி கொண்டு வந்தாங்க. பட் ஸ்டில் இந்த பில்டிங் வந்து இன்னைக்கு வரைக்கும் இருக்குது. நீங்கள் வந்து அங்கே போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பில்டிங் விசிட் பண்ணி பாருங்கள். இது வந்து ரொம்ப ஒரு அங்கே இருக்கிற பில்டிங்கில் இது வந்து ரொம்ப ஒரு வித்தியாசமான பில்டிங். ஓகே, இந்த பில்டிங்கை இன்றைக்கி எதுக்காக யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா, இது வந்து ஒரு லக்ஸுரி ஹோட்டலாக இருக்குது. ஸோ ஒரு ஹோட்டல் ஸ்டே பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இங்கே நீங்கள் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அண்ட் அஃப்கோர்ஸ் இதுக்கு வந்துட்டு டான்சிங் ஹவுஸ் அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஒரு சம்மந்தம் இருக்கா, இல்லை எதுக்காவது மீனிங் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்டோம்னா, இதில் 2 டவர் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. ஒன்று வந்து ஸ்டோன் டவர், இன்னொன்று கிளாஸ் டவர். அந்த ஸ்டோன் டவர் வந்து டான்சர் பையன் மேல் அவங்கள வந்து டினோட் பண்ணுது. அண்ட் அவங்களோட ஃபீமேல் பார்ட்னரை வந்து கிளாஸ் டவர் டினோட் பண்ணுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து இந்த டான்சிங் ஹவுஸோட இன்ட்ரெஸ்டிங் ஃபேக்ட்ஸ். ஸோ இந்த 5 பில்டிங்கில் உங்களுக்கு பர்சனலாக எந்த பில்டிங் பிடிச்சது, எதனால அந்த பில்டிங் பிடிச்சது அப்படிங்கிறத கண்டிப்பாக சொல்லுங்கள். நம்ம இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.